எங்கள் கம்பெனி EssEmm Corporation 25 இயர்ஸாக இந்த ஃபுட் ப்ராசஸிங் ஆட்டோமேஷன் பிஸ்னஸில் இருக்கும். இப்போது எங்களோட இந்த வருஷத்தில் இருக்கிற நியூ ப்ராடக்ட் இந்த காஸ்மோஸ் நட் பட்டர் கிரைண்டர். இது வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சின்ன வேக்யூம் பார்த்தோம். இந்த எஸ்பெஷலி இந்த பேக்கரி அப்புறம் ரீட்டைல் சூப்பர் மார்க்கெட் பிஸ்னஸில் வந்து இது ஒரு பெரிய வேக்யூம் பார்த்தோம். ஸோ அந்த வேக்யூமை வந்து சஃபைஸ் பண்ணுறதுக்கு வந்து எங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் தைவான்லேருந்து எங்களோட பார்ட்னர்ஸோட ஜாயிண்ட் வெஞ்சர் மேனுஃபேக்சரிங்கில் காஸ்மோஸ் நட் பட்டர் கிரைண்டர் லான்ச் பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட்டில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா மெயின்லி நட்ஸ், கேஷ்யூ நட், பீனட், மெக்கடேமியா, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி இந்த மிஷினில் போட்டோம்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்ஸில் பாட்டில் ப்ராடக்டை ப்ரெட்ஸில் ஸ்ப்ரெடாக சாப்பிட்லாம். ப்ளஸ் வேரியஸ் அதர் அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாதிரி சாக்லேட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பெரிய ஒரு சாக்லேட் அண்ட் ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டெக்னாலஜி. ஏன்னா யூஸ்வலாக கொக்கோ ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணுறதுக்கு பெரிய சேலஞ்ச் இருக்குது. ஒரு 12 to 14 hours ஆகும் இதை கிரைண்ட் பண்ணி நல்லா. ஸோ அதோட ஒரு மேஜர் ஒர்க்கை வந்து நம்ம இந்த மிஷினில் வந்து கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து ஒரு நட் பேஸ்ட் கொக்கோ பேஸ்ட் வந்தது. இதே ஒரு மெலாஞ்சரில் மாதிரி ஒரு கிரைண்டரில் போட்டோம்னா ஒரு 2 hours நல்லா ஃபைன் சாஃப்ட் சாக்லேட்டாக கிடச்சிரும். ஸோ இது வந்து இது ரீட்டைல் ப்ராடக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா சீத்ரூவாக இருக்கும். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து நட்ஸ் எப்படி உள்ளே போகுது நீட்டாக வரது பார்க்கலாம். இது இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட். யூஸ்வலாக பேக் எண்டில் ஸ்வீட், இன்ஃபேக்ட் நம்ம ஸ்வீட் சவுத் இந்தியன் ஸ்வீட்ஸ், காஜு கத்திலி இந்த மாதிரி ஸ்வீட்ஸும் கூட இதில் வந்து நம்ம பேஸ் இதில் பண்ணிக்கலாம். இது ஃபேக்ட்ரி பேஸ்ட் ப்ராடக்ட், இது ரீட்டைல் பேஸ்ட் ப்ராடக்ட். பல கலர்ஸில் இருக்குது, ரெட்டு, க்ரீனு, பிளாக்கு, ஒயிட்டு. ஸோ ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒன்றுனா வச்சுக்கோங்க. க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸி. உள்ளே இருக்கிற கிரைண்டிங் மெட்டீரியல் எல்லாமே 316 ஸ்டீலில் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மிஷின் வந்து கிட்டத்தட்ட கண்டினியூஸ் ஆப்ரேஷன் 24 hours கண்டினியூஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். வாரண்டிஸ் வந்து கிட்டத்தட்ட 1 year கொடுத்துட்ருக்கோம், ஆல் அகெயின்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ். சார் இந்த காஸ்ட் வந்து கமர்ஷியல் ப்ராடக்ட் வந்து நாங்கள் இப்போதைக்கு 6.5 lakhs ப்ளஸ் ஜிஎஸ்டி ரேஞ்சில் வச்சுருக்கோம். இந்த ரீட்டைல் ப்ராடக்ட் வந்து 5.5 lakhs ப்ளஸ் ஜிஎஸ்டி ரேஞ்சில் வச்சுருக்கோம். பவர் வந்து இட் இஸ் ரவுண்ட் அபவுட் 1.25 HPங்க, 5 amps பவருக்குள்ளே. மெயின்டெனன்ஸே இல்லை சார், காஸ்ட் ஒன்றும் கிடையாது. நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெருசாக மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி அப்படின்றது எப்படி ஒரு ப்ராடக்ட்டுக்கு காஸ்ட் வந்து மெட்டீரியல், அதோட டெக்னாலஜி எல்லாமே சேர்ந்தது. உள்ளே வந்து யூஸ் பண்ணுற இன்ஜினியரிங்கே வந்து இது வந்து 24 hours நீங்கள் காலையில் போட்டிங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் நீங்கள் நிறுத்தாமல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் சொன்னேன்னா 3 நாள் கூட நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம், மிஷின் ப்ராப்ளமே வராது. ஸோ அதுக்கான மோட்டர்ஸ் எல்லாமே வந்து வெரி ஹை அண்ட் ஹீட்டே ஜென்ரேட் ஆகும். அண்டு காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே 316 பண்ணியிருக்கோம். 316 வந்து ஃபார்மா கிரேட் மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹைஜீன் இஷ்யூஸுமே வராது. அண்ட் உங்களுக்கு தெரியும் நீங்களோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காஸ்ட், அது மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வெரி எக்ஸ்பென்சிவ். அண்ட் செகண்ட்லி இந்த மாதிரி ஒரு யூட்டிலிட்டி வந்து ஹீட் ஜென்ரேஷன் இல்லாமல் பண்ணுறது வந்து இட்ஸ் அ சயின்ஸ். ஸோ ஆப்வியஸ்லி இதுக்கான காஸ்ட் வந்து டெஃபினட்டாக வரும். இப்போ எங்ககிட்ட பேன் இண்டியா சர்வீஸ் நெட்வொர்க் இருக்குது. எங்கே இருந்தாலும் நாங்கள் தான் போய் இருக்கணும். இதுக்கு ஒன்றும் அப்படி ஏதாச்சும் ஃபெயிலியர் வந்துச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ஒன்றே மேட்டர் இருக்க ப்ராடக்ட்டுன்னு சொல்ல முடியும் சார். இது யூஸ்வலாக வந்து ஃபேக்ட்ரிஸ், சூப்பர் மார்க்கெட்ஸ், பேக்கரிஸ் அவங்களோட சென்ட்ரல் கிச்சன்ஸ்க்கான ப்ராடக்ட் தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் உள்ளூர் அல்லைன்னா அந்த மாதிரி பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து இப்போது இன்னும் ஒரு 4 மிஷின் வச்சுருவாங்க. அவங்க நட்ஸ் எடுத்து உள்ளே போட்டு பேஸ்ட் எடுத்துடலாம். நீங்களே போகிறீங்க, இவ்வளோ தான் உங்களுக்கு வேணுமா, நீங்கள் அளவுக்கு நீங்களே போட்டு ஆன் பண்ணி பேஸ்ட் எடுத்துட்டு எவ்வளோ போட்டு நீங்கள் இவன் 4 பீஸ் ஒரு மினிமம் கணக்கு இருக்குது. ஒரு 100 grams 50 grams போட்டோம்னா நம்ம அதுக்கான பேஸ்ட் வந்துடும். நீங்கள் எடுத்துப்பார். இந்த பாட்டை ஓப்பன் பண்ணிட்டா நம்ம வாட்டரில் வந்து ஜஸ்ட் க்ளீன் அண்ட் ஜஸ்ட் ஃபிக்ஸ் இட் அப்.
இதில் வந்து 3 ஸ்க்ரீன் கொடுப்போம் சார். ஸ்க்ரீன் இல்லாமல் வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வரும். 1mm ஸ்க்ரீன் இருக்குது, 2mm இருக்குது, 3mm இருக்குது. இந்த ஸ்க்ரீன்ஸ் போட்டோம்னா உங்கள் டெக்ஸ்சர் இப்போது சில ஸ்வீட்ஸ்லாம் கொஞ்சம் வரவரப்பாக சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் இப்போ பாதாம்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது வரவரப்பாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் அந்த மாதிரி அவுட்புட்டில் எடுத்துக்கலாம். அவுட்புட் நிறைய கிடைக்கும்.